வெல்கம் டு அவர் சேனல் அப்டேட் யுவர் ஸ்கில்ஸ் இன் யுவர் சேனல்ஸ். ஸோ நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சாட்பாட் அப்படிங்கிறத பற்றி. ஸோ சாட்பாட்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கான கோடிங்கோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே நான் கொடுக்கல. அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நான் கொடுக்குற கோடிங்கில் வந்து டிஃபால்ட்டாக சில லைப்ரரிஸ் இருக்கும், சில லைப்ரரிஸ் மட்டும் வந்து டிஃபால்ட்டாக இருக்காது. அதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அதை எப்படி இன்ஸ்டால் பண்ண அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த சாட்பாட்டுக்கான கோடிங்ஸு. ஸோ நான் இதை வந்து கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ஸோ இந்த கோடிங் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லா லைப்ரரிஸ் வந்து டிஃபால்ட்டாகவே நீங்கள் பைத்தான் இன்ஸ்டால் பண்ணும்போது, அதாவது நியூ வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். இந்த ரேண்டமு சிஸ்டு ஓஎஸ் அதெல்லாமே மோஸ்ட்லி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம். டைமிங்கும் ஆட்டோமேட்டிக்காகவே சில யூஸ் பண்ணியிருக்கலாம். மற்றபடி இந்த இது எல்லாமே உங்களால் அதாவது நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணால் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னா, உங்கள் லேப்டாப்பில் கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கமாண்ட் ப்ராம்ப்டில் ஸோ நான் எல்லாத்தையுமே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். பிஐபி இன்ஸ்டால் போட்டு என்ன லைப்ரரி வேணுமோ அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுவும் அதே மாதிரி தான். ஸோ ரெக்யூர்மெண்ட் எனக்கு வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா இன்ஸ்டால் ஆகும். இந்த இது வந்து எனக்கு வந்து ஓல்டர் வெர்ஷனாக இருக்குது, இப்போ வந்து புது வெர்ஷன் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி நீங்கள் கொடுக்கணும். ஸ்பீச் ரெகக்னிஷன், ப்ளே ஸ்கூலு, ஸோ கோடிங் உங்களுக்கு பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த இன்ஜின் அப்படிங்கிறது வாய்ஸ் வந்து பார்த்தீங்களா, ரிட்டன் வாய்ஸு. ஸோ அதுக்கு வந்து சில மாடுலேஷன்ஸ் இருக்குது. கேர்ள்ஸ் பேசுகிற மாதிரி, பாய்ஸ் பேசுகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். டம்மி அப்படின்னு போட்டோம்னா நமக்கு வந்து சவுண்டே கேட்காது. சும்மா டிஸ்பிளேல மட்டும் இந்த ரன் பண்ணும்போது ஒரு டெர்மினல் ஓப்பன் ஆகும்ல, அது வந்து பிரிண்ட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ இன்ஜின் டாட்ஸே ஆடியோ, அதாவது என்ன ஆடியோ தான் வந்து இங்கே போட்டு பார்க்கறதுக்கு. ஸோ ஸ்பீக் அப்படிங்கிற கமாண்டுக்குள்ள நம்ம என்ன கொடுக்குறோமோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ப்ளே ஆகும். அதே சமயம் அந்த கம்ப்யூட்டர் வந்து பிரிண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த டெர்மினல் ரன் பண்ணுற டெர்மினலில் பிரிண்ட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இது ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து டைரெக்டாக வந்து உள்ளே போகாது. நம்ம எப்படி ஓகே கூகுள் அந்த மாதிரி சொல்கிறோமோ அது மாதிரி இதுக்கும் வந்து ஒரு பேர் வச்சுக்கணும். சம்திங் ஏதாச்சும் நீங்கள் ஒன்று வச்சுக்கலாம். ஸோ அது வந்து உங்களோட இஷ்டம். அது வந்து எங்கே இருக்குன்னா ஹாய். ஸோ ஹாய் அப்படிங்கிற சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு இந்த லூப்புக்குள்ளே போகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த லூப்புக்குள்ளே போகாது. ஸோ ஒயில் ஹாய் இன் கொரி, அதாவது நீங்கள் பேசுறது வந்து கமாண்ட் அப்படிங்கிறதுல சேவ் ஆயிருக்கும். ஸோ அந்த கமாண்டில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் அப்படின்னா ஸ்பீச் ரெகக்னேஷன், அதை வந்து ரெகக்னைஸ் பண்ணுது, அதை வந்து ஆர்ல ஸ்டோர் பண்ணுது. லிசனிங்கில் வந்து லிசன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். ஹாய் அப்படின்னு சொன்ன உடனே தான் உங்களோட இதை சொல்லுங்க, அதாவது சம்திங் கமாண்ட் சொல்லுங்க. அதே டைமிங்ல அந்த கமாண்ட் வந்து இந்த இடத்துல பிரிண்ட் ஆகும். இன்கேஸ் நீங்க சொல்றதுக்கு புரியல, அதாவது உங்க இதுல மைக் சரியா ஒர்க் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல சாரி சார் ஐ டோன்ட் கெட் தட், டைப் த கமாண்ட், டைப் த கமாண்ட் அப்படின்னு சொல்லி வந்துடும். நம்ம அங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல டைப் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நான் என்னெல்லாம் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இஃப் கண்டிஷன்ல ஓப்பன் யூடியூப். ஸோ ஓப்பன் யூடியூப் அப்படிங்கிறது வந்து சர்ச் பண்ணிச்சு அப்படின்னா இந்த இடத்துல வரும். இந்த இடத்துக்குள்ள என்ன போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லி ஸ்பீக் மேலே வந்து இந்த ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தேன். ஸ்பீக் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆடியோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த இதை வந்து சொல்லும். ஸோ வெப் ப்ரௌசர்ல youtube.com வந்து ஓப்பன் பண்ண போறேன். அதுக்கப்புறமும் என்ன சொல்லும் தெரியுமா, வாட் கேன் ஐ டூ, உங்களுக்கு வந்து என்ன ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறோம். அந்த டைமிங்ல மறுபடியும் மை கமாண்ட்ல வந்து ஆல்ரெடி சொன்னதுதான் நமக்கு சொல்றதை ரெகனைஸ் பண்ணி கொண்டு வரும். அந்த இதுல வந்து ஓப்பன் யூடியூப் சொன்னதுக்கு அப்புறம் வரதுல வந்து அப்டேட் யுவர் ஸ்கில்ஸ் இந்த மாதிரி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டா அந்த ரிசல்ட்டுக்குள்ள போய் அதை போய் சர்ச் பண்ணும். ஸோ
ஸோ இதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கூகுள், ஸோ அதுக்கப்புறம் ஓப்பன் ஜிமெயில், அதுக்கப்புறம் அதே மாதிரி நம்ம இது வந்து ஃபுல்லாமே வந்து சாட். மேலே இருக்கிறது 3 தான் ஃபங்க்ஷனு. ஸோ இது எல்லாமே ஹவ் ஆர் யூ, எப்படி இருக்கீங்க, ஸோ என்ன நேமு, இது வந்து நீங்களாவே எழுதிக்கலாம், என்ன விருப்பப்படுறீங்களோ எழுதிக்கலாம். ஸ்பீக்கில் வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது வந்து ஸ்பீக் ஆகும். ஸோ இங்கே ஒரு ஸ்டிங்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பேசும். டம்மி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த இடத்துல பேசாது. இஸ்பீக்கோ என்எஸ்எஸ்ஓ சம்திங் ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா தான் அது வந்து சவுண்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் ஹலோன்னு கொடுத்தா ஹலோ சார், அதுக்கெல்லாம் பாய் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சிஸ்டம் டாட் எக்ஸிஸ்ட். ஸோ இந்த எக்ஸிட் ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிடும். ஐ மீன் இந்த லூப் வந்து க்ளோஸ் ஆயிடும், இந்த ப்ரோக்ராமே நின்றும். ஸோ அது வந்து வெளியே வந்துடுது. அதுக்கப்புறம் ஹாய் அந்த மாதிரி ஏதாவது சொன்னால் தான் மறுபடியும் உள்ள போகும். ஸோ நெக்ஸ்ட் கமாண்ட் சார், ஒவ்வொன்றும் முடிஞ்சதுக்கெல்லாம் நெக்ஸ்ட் கமாண்ட் சார். அதே மாதிரி இந்த சில யூடியூப்பு சாரி ஜிமெயில் அப்படிங்கிறத ஆக்சஸ் பண்ணுறதுலாம் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ டபுள் வே கம்யூனிகேஷன் வந்து கட் பண்ணணும், அந்த மாதிரி நிறையா உண்டு. ஸோ அதை வந்து நான் முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ பேசிக்காக நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் இந்த கோடிங் பிரச்சனை இல்லாமல் ஓடும். அதுக்கப்புறம் நெட்வொர்க் வந்து மஸ்ட்டு. ஸோ எல்லாமே வந்து நெட்டில் தான் ஒர்க் ஆகுது. ஸோ நெட்வொர்க் இல்லை அப்படின்னா முதல்ல வந்து எரர் வந்து நிறைய வந்துடும். ஸோ நெட்வொர்க் மஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸு, இந்த ஏதாச்சும் ஒரு லைப்ரரி இல்லை, ஏதாவது இம்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லிச்சுன்னா உடனே இந்த பைத்தானை வந்து மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணுங்க. ஏன்னா வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதான் ரீசன். ஏதாச்சும் எரர் வந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரெக்டிஃபை பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.